வணக்கம். நான் மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்று இயற்கையோடு இணைந்த கிராமப்புற வாழ்க்கை நன்மைகளை பற்றி பார்க்கலாம். இந்த கிராமப்புறம் வாழ்க்கை வாழும் பொழுது ஒரு அமைதியான சூழல் நம்மளுக்கு கிடைக்குது. அதாவது தூய ஆக்சிஜனும் நம்மளுக்கு உடலுக்கு கிடைக்கிறது. இதனால் நம்மளுக்கு ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நகர்ப்புறங்களில் உள்ள வாகனங்களின் ஒலி, அதுபோல் மாசற்ற காற்று, மாசடைந்த காற்று இதெல்லாம் சுவாசிப்பதால் நுரையீரல் நோய்கள் அதிகமாக வீசிங், அதுபோல் நுரையீரல் நோய்கள், மன அழுத்தம், பதற்றம் இதெல்லாம் அதிகமாக நகர்ப்புறங்களில் காணப்படும். அப்படியெல்லாம் இல்லாமல் இந்த கிராமப்புறத்தில் நல்ல ஒரு தூய ஆக்சிஜன், மரங்கள் நிறைந்த இடங்கள், வயல்கள் நிறைந்த இடங்கள், பயிர்கள், அதுபோல் ஆடுகள் மாடுகள் நிறைந்த இடங்கள், ஒலிகள், பறவைகளின் ஒலிகள், குயில்கள், அதுபோல் கிளிகளின், சிட்டுக்குருவிகள் அதிகமாக அந்த ஒலிகள் இங்கே அதிகமாக நிறைந்து காணப்படுகின்றது. இந்த கிராமப்புறத்தில் நாட்டு பசு மாடுகள், எருமை மாடுகள், அதுபோல் ஆடுகள், அதிக நாட்டு நாய்கள், அதிக அளவு இந்த விலங்குகள்லாம் வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்கின்றது. இந்த கிராமப்புற வாழ்க்கையில் நல்ல ஒரு இயற்கையை வந்து நம்ம ரசித்து பார்க்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்குது. இந்த காற்று, தூய காற்று நம்ம மீது படும் பொழுது அதோட ஒரு சந்தோஷம் வந்து நம்மளுக்கு ஒரு நல்லது. கார்டிசோல் அளவெல்லாம் குறைத்து செரோட்டோனின் உற்பத்திக்கு ஒரு நன்மை தரும். வயதானவர்கள், அதுபோல் உடல்நலம் குன்றியவர்கள்லாம் இந்த இயற்கையோடு சார்ந்த கிராமப்புறத்தில் வாழும் பொழுது அவங்களுக்கு உடல்நிலை, மனநிலை இரண்டும் வந்து பேலன்ஸ் ஆகி அவங்க நோய்கள்லாம் தீர்வதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை இந்த கிராமப்புற வாழ்க்கை சூழல் நன்மை அளிக்கிறது. நகர்ப்புறங்களில் வாழ்ந்தாலும் வேலை நிமித்தமாக நம்ம கிராமப்புறங்கள்லேயும் வருடத்திற்கு ஒரு மாதங்கள் தங்கி நம்ம உடல்நிலையை வந்து பாதுகாத்து கொள்ளலாம். இங்கே இருக்கும் இயற்கைகள், அதாவது ஆடு மாடுகள், பூக்கள் நிறைந்த மரங்கள், இப்போல கனி நிறைந்த மரங்கள், அதோட காற்றுகள், இயற்கையான அந்த வயல்வெளிகளில் உள்ள பச்சை பசையில் என்ற நிறம், மலைகள் இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம உடல் நலமும் மனநலமும் நம்மளுக்கு இயற்கை கொடுத்த அந்த கடவுளோட குடையை நம்ம அனுபவிக்கணும். இப்படி வாழும் பொழுது நம்ம